வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஞானமருள். இது ஒரு நீர்த்தேக்கம். இது உண்மையிலே என்னென்று பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த படப்பிடிப்புக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது இந்த யூடியூப்லேயே பார்த்ததில் பிடிச்ச ஒரு படமாக இருந்துச்சு. அதனால் இந்த படத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்பதற்காக இந்த இதில் பகிர்ந்துள்ளேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வான்வெளியிலிருந்து இதை படமாக்கி இருக்கணும் ட்ரோன் மூலம். இன்னும் அழகாக இருக்கிறது. இந்த இயற்கை, இந்த அற்புதங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் இந்த மாதிரியாக விடயங்களை உங்களுடன் பகிர்வதன் ஊடாக நான் மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் இதில் பார்த்திங்கன்னா இவ்வளவு துல்லியமாக இதை படமாக்கி இருக்கிறார்கள் என்பது தான் இதில் முக்கியமான விடயம். இது உண்மையிலேயே நாங்கள் இந்த இடத்துக்கு போகவில்லை, எங்களுக்கு தெரியாது. ஆனால் இதை பார்த்திங்கன்னா இப்போ இதை பார்ப்பதன் ஊடாக நாங்கள் இந்த இடத்துக்கு சென்றதாக கருதக்கூடியதாக இருக்கிறது.